SPM Jobs நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன ஜாப்க்கான டீட்டெயில் பற்றி பார்க்க போகிறோம்னா சேல்ஸ் இன்ஜினியர் டீசல் ஜெனரேட்டர். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜாப் ரிலேட்டடாக நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயில் பார்ப்போம். சேல்ஸ் இன்ஜினியர் டீசல் ஜெனரேட்டர் ரோல் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கார்ப்பரேட் சேல்ஸ் Department Sales Retail Business Development Industry Industrial Products Heavy Machinery State Kerala City Kochi Ernakulam Vacancies ஒரு பிளேஸ் தாங்க இருக்குது. ஸோ எவ்வளோ குயிக் அப்ளை பண்ணுறீங்களோ இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜாப் டைப் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம், சேலரி 2 lakh to 3,50,000, அதாவது வருடத்திற்கு 2 லட்சம் முதல் 3,50,000 வரை தராங்க. குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட், எக்ஸ்பீரியன்ஸ் 1 to 3 years, 1 முதல் 3 வருடத்திற்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. லாங்குவேஜ் ஏஜ் லிமிட் நாட் அப்ளிகபிள், ஜெண்டர் நோ ப்ரிஃபரன்ஸ். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்மளோட SPM ஜாப் வெப்சைட்டோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேல்ஸ் இன்ஜினியர் ஜாபுக்கான டைரக்ட் லிங்கே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஜஸ்ட் அந்த லிங்கை மட்டும் கிளிக் பண்ணால் போதும் இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் இந்த ஜாபுக்கான ஃபுல் டீட்டெயில் நீங்கள் படிச்சுக்கலாம். ஜாப் டிஸ்கிரிப்ஷனை பற்றி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஒன்று இருக்கும். அது கீழே பர்சனல் டீட்டெயிலில் உங்கள் நேம் அண்ட் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிடுறீங்க. அதுக்கு கீழே கிரியேட்டிவ் அக்கௌண்ட்டில் உங்களோட இமெயில் ஐடி என்ட்ரி பண்ணிவிட்டு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிக்கிறீங்க. இது முழுக்க ஃப்ரீங்க. இதுக்கு ₹1 கூட சார்ஜஸ் கிடையாது. ஜஸ்ட் உங்களோட ரிஸ்யூம் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு கீழே ஐ அக்ரி டு டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸை டிக் பண்ணி சென்ட் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கனாலே போதும் உங்களுக்கான ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட SPM ஜாப் வெப்சைட் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஜாப் ரிலேட்டடான போஸ்ட் நாங்கள் டெய்லி எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், இல்லை உங்கள் ரிலேஷனில் யாராவது ஜாப் தேடி அழிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட SPM ஜாப் வெப்சைட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட SPM ஜாப் வெப்சைட்டோட லிங்கையும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.